Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி கேரளா ஸ்டைல் பழம் பொரி. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல 1.5 கப் மைதா சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 பிஞ்ச் உப்பு, 2 பிஞ்ச் yellow food color சேர்த்துக்கோங்க. இது வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு அரை கப்பில் பாதி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது அடுத்த பாதி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக இதில் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். எப்போவுமே தண்ணி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாவு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரணும். அதனால் இந்த மாதிரி நல்லா பொறுமையாக ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் மொத்தமாக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து புளிக்காத மாவாக இருக்கணும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதையும் சேர்த்துட்டு இதையும் இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேட்டர் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது வந்து ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பேச்சுலாவில் எடுத்து பார்த்தா அந்த ஸ்பேச்சுலாவில் ஒரு லேயர் லைட்டான லேயர் கோட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது நான் வந்து நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கனிஞ்சும் போயிடக்கூடாது, காயாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா மீடியமாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 3 பழத்தை இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பீஸ்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக கட் பண்ணாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அந்த பாதி பீஸை 4 பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஓரளவுக்கு மீடியம் சைஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதை விட ரொம்ப மெலிசாக பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க மாவில் இந்த பழத்தை இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா டிப் பண்ணி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்க மாவை லைட்டாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு பழமாக இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. மீடியம் ஹையில் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுருங்க. இது வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் ஆகும். அதுக்கு இடையில் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ நல்லா ஈவனாக கலர் வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி 2 சைடும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் தெரியும். அந்த ஸ்டேஜில் இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஈஸியான ரெசிபியாக மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.